எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாங்கள் வெங்காய குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இங்கே காமிக்கிறோம் பாருங்க. வெங்காயம் காய்க்கலாங்க. வெங்காயம் காய்க்கலாம். தேவையானது வெங்காயம், பூண்டு நல்லா 1 கப்புங்க. அதுக்கு வந்து தேங்காய் பாலுக்கு பாருங்க, தேங்காய் அரை மூடி சுரண்டி வச்சுருக்குறோம். இது வந்து கொஞ்சம் 2 ஸ்பூனு கொத்தமல்லி, அப்புறம் மிளவா ஒரு 6 மிளவா போட்டிருக்கிறேன். இது தேவையான கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு கொஞ்சம், அரிசி கொஞ்சோண்டு பாருங்கள். இப்போ இந்த என்னது வெந்தயம் கொஞ்சம், இது பட்டை, லவங்கம், சோம்பு, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தாங்க, ரொம்ப வேண்டாம். போட்டாலும் வாசம் அடிக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்காங்க. இந்த குழம்பு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கறி குழம்பு மாதிரி இருக்குங்க. நாங்கள் வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். பாருங்கள், வரிசடி காஞ்சிருச்சு. இப்போ வந்து அரிசி கொஞ்சோண்டு போட்டுக்காங்க. அரிசி கொஞ்சோண்டு. இதனால் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாங்க, அப்படியே நம்ம வறுக்கலாம். இப்போ வந்து நம்ம மிளகுடி போட்டு நம்ம குழம்பு வைக்கிறோம்ல, அதே மாதிரி தாங்க. இந்த மெத்தேடு பாருங்கள், நாங்கள் காமிக்கிறோம். இந்த வெங்காய குழம்புக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் இப்படி ஆட்டி குழம்பு வச்சோம்னா. அரிசி நல்லா வறுக்கட்டும். அரிசி வந்து அரை வேக்காடு வந்துருச்சு. இதுலேயே கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே போட்டுடலாம். போட்டு நல்லா வறுத்துடணும். எண்ணெய் வேணுனாலும் ஒரு போட்டு விட்றனாலும் விட்டுக்காங்க, இல்லை எண்ணெய் வேண்டாம்னாச்சாலும் இப்படியே போட்டு வறுத்துக்காங்க. நாங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்றலைங்க, நம்ம இப்படியே தானே வறுக்கிறோம். ஆனால் மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கருவேப்பிலை கொஞ்சோண்டு உருவி போட்டுக்காங்க, நல்லா மணம் வரும். இதை அரைக்கும் போதே நல்லா வாசம். இப்போ பாருங்க, வறுக்கும் போதே அவ்வளோ வாசம் பாரு, நல்லா மணம் வருது. கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்திங்கன்னா நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம கண்ணுக்கு நல்லா வெளிச்சத்தை தரும். அதுதான் நான் எதை எடுத்தாலும் இந்த கருவேப்பு தலையும் போடுவேன், கொத்தமல்லி தலையும் போடுவேன். எனக்கு அதிகம் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் நிறையா செல்லுபடியாகுங்க. வறுத்தாச்சு. வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டுக்காங்க. போட்டு நல்லா வதக்கிக்காங்க. இதில் தக்காளி 2 போட்டுக்கலாம். அது வெண்டைக்காயெல்லாம் ஒன்றுமே நான் போடுறதில்ல, எல்லாமே அரைச்சியாக ஊற்றி குழம்பு வைக்கிறது. நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், தக்காளி 3 பழம், 3 பழம் தாங்க. இதில் நல்லா வணக்கிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி இருக்கிறோம். நல்லா வணங்கட்டும். இந்த வணங்கிறதுக்கு அவங்க உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வணங்கிறதுக்கு உப்பு போட்டுக்காங்க. ஏன்னா அப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கிறதுனால இந்த தக்காளி வணங்கிறதுக்கு மட்டும். பூண்டு எவ்வளோ சேர்த்தனாலும் உடம்புக்கு நல்லது தாங்க. பூண்டு நல்லா சேர்த்துக்காங்க. இஞ்சி கூட கொஞ்சம் நெஞ்சு எரிப்பாங்க. இந்த பூண்டெல்லாம் நல்லா உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம், நல்லாயிருக்கும். ஒரு நல்லா புளிப்பு பிடிச்சிக்காங்க. புளிப்பாருங்க, ஒரு நெல்லிக்காய் அளவு தான் போட்டுக்கலாம், ரொம்பமாக போடலைங்க. ஏன்னா நம்ம தக்காளி போட்டுக்கிறோம்ல, அதனால் கம்மியாக புளி போட்டுக்காங்க. தேங்காயம் போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வணக்கிக்காங்க. கொஞ்சம் நேரம் ஆட்டு, ரெண்டுமே ஆட்டுங்க. மிக்சியில் போட்டு ஆட்டலாம். சும்மா நம்ம இந்த வளவளப்பெல்லாம் போகிறதுக்கோசரம் நம்ம இந்த எண்ணெயை ஊற்றி வெங்காயம் வணக்கி விட்டுறலாங்க. இந்த கடுகு, இது அவ்வளோதான் வேலையே. நம்ம வெண்டைக்காயை வந்து நல்லா வணக்கி விடலாங்க. இது ஆட்டுறதுக்குள்ள வெண்டைக்காய் நல்லா வணங்கிடணும். அந்த வளவளப்பெல்லாம் நல்லா போகணும். அதுக்கு தான் நம்ம வந்து இதில் வந்து வெங்காயம், தக்காளி பழம் எதுவுமே நம்ம போட வேண்டியதில்லை. இதை மட்டும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை உருவி போட்டு வெங்காயம் போட்டு நல்லா நம்ம வணக்கி விட்டுறலாம். வணக்கிட்டா அடுப்பு கம்மி வணங்கிட்டுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுவிட்டுங்க, இந்த வளவளப்பெல்லாம் போயிடும். இதெல்லாம் நல்லா வணங்கும் போது நம்ம இதை ஆட்டி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் பாருங்கள், நாங்கள் பெருசாக இன்றைக்கி தான் காலையில் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து இப்போ நாங்கள் பாருங்கள் செய்கிறோம். கடுகு போட்டுச்சு, வெந்தயம் போட்டுச்சு,
வெங்காயம் நல்லா இது நல்லா வணங்கிட்டு இதே நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வளர்ந்து வளவளப்புலாம் நல்லா போயிடும். உப்பு கொஞ்சம் போட்டோம்னா அந்த வளவளப்பு போயிடும். உப்பு போட்டு நல்லா வணக்குங்க வெங்காயம். விட்டோம்னா அந்த வெங்காயம் வளவளப்புக்கு நல்லா எடுத்துரும். அதுக்கிட்ட அந்த உப்பு போட்டு நம்ம வெங்காயம் எண்ணெய்க்கு வணக்கினாலும் நீங்கள் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்காங்க. உப்பு போட்டு அடுப்பு கம்மி பண்ணி வச்சுக்காங்க. இந்த வெங்காயம் பூரா வதங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம அதுக்குலாம் இந்த மிக்சியில் ஆட்டிக்கலாம். தேங்காய் வெங்காயம் நம்ம அந்த செலவெல்லாம் காமிச்சோமா ஆட்டி வச்சுருப்பாங்க. ஆட்டி நம்ம குண்டான ஊற்றி போகிறோம். அங்கே வெண்டைக்காய் பாரு வணங்கிடுச்சுங்க. வெண்டைக்காய் பாருங்க எண்ணெயில் நம்ம வணக்கம்னா இந்த வளவளப்பே இல்லை. பற்றியாக அதான் வெண்டைக்காய் பாரு வளவளப்பே கிடையாது. நல்லாயிருக்கும். குழம்புக்கு வச்சாலும் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டீங்கன்னா குழம்பு இன்னொரு நாளைக்கு வைக்கலாமாங்கிற நினப்பு உங்களுக்கு வருங்க. குழம்பு அந்த அளவுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா குழம்பு இன்னும் நம்ம கொதிக்க குழம்பு இன்னும் குழம்பாகும். குழம்பு வந்து ரொம்ப குழம்பு வேணாங்க. ஓரளவுக்கு குழம்பு சாப்பாட்டுக்கு நம்ம ஊற்றி திங்கிறதுக்கு நல்லா ஓரளவுக்கு. இந்த பச்சை வாசம்லாம் பூரா போகணும்லைங்க. அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு வந்து கூட்டி வச்சுக்காங்க. இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு கொதிக்க நல்லா கொள்ள ஆகிடும். இது ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க கொடுங்க போதும். ஏன்னா இந்த எண்ணெயிலேயே நம்ம வெங்காயம்லாம் வணக்கிக்கிட்டோம். அதனால் ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்கிட்டால் போதும். பாருங்க நல்லா கொதித்து வருதுங்க. கொதித்து வரும்போது அந்த மனம் எப்படி வேணும் வாசனை தான். குழம்பு அவ்வளோ வாசம் சூப்பராக வருதுங்க. ஏடா இது நம்ம செலவை எல்லாம் போட்டதுனால வாசனை நல்லா குழம்பு நல்லா மனம் வருதுங்க. கொதிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு நல்லா கொதிச்சு பாருங்க. குழம்பு நல்லா கொள்ளுதா இந்த அளவுக்கு வந்தால் போடுங்க. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணு. குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. வெண்டைக்காய் குழம்பு ரெடி. மிளகாட்டி வெண்டைக்காய் குழம்பு வச்சுருக்கிறது ரெடி. பாருங்கள் வெண்டைக்காயும் நல்லா பாருங்கள் கொள்ளு வெண்டைக்காயும் வெந்து போச்சு. வெண்டைக்காயும் நல்லா வெந்து போச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு அவ்வளோ மணமாக இருக்குது. நல்லா வாசம் நல்லா தூக்குதுங்க. பாருங்கள் வெண்டைக்காய் குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வடிச்சிருக்குறோம் பாருங்கள். சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க குழம்பு. இந்த குழம்பு வச்சு வீட்டில் வச்சு பாருங்கள். பெரியவங்கிறது சின்னவங்க வரைக்கும் வச்சு பாருங்கள் வீட்டில். குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கறி குழம்பு தோற்று போயிருந்தோம். அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த குழம்பு. இதெல்லாம் என் குழந்தைங்க என் பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க எல்லாமே பாருங்கள். பார்த்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மாளுக்கு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூர்ணிமா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.